ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு வனி குக்கிங் அண்ட் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஹோம் ரெமிடிஸ், சளி பிரச்சனைக்கு, சளி இருமல் பிரச்சனைக்கு நம்ம ஹோம் ரெமிடிஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். 3 எஃபெக்டிவான ரெமிடிஸ் வந்து நான் சொல்ல போகிறேன். எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுற ரெமிடிஸ் தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு ரெமிடியை வாங்க பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து துளசியில் வந்து ஒரு 15லேருந்து 20 இலையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி கொதித்ததும் அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அதோட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் போல், ஒரு சின்ன ஸ்பூனில் ஜீரகம் வந்து சேர்த்து இந்த 3ஐயும் நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா ஒரு கப்பில் வச்ச தண்ணி வந்து நல்லா அரை கப் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கொதிக்க விடணும். இது எல்லாமே நான் இதில் சொல்லியிருக்க எல்லாமே வந்து வீட்டில் ரொம்ப ஈஸியாக இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம சொல்லியிருக்கோங்க. ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இப்போ இது நல்லா பாயில் ஆனதும் இதை நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடித்து எடுத்ததுக்கப்புறம் அது நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அதில் வார்மாக இருக்கும்போது நீங்கள் வந்து தேன் சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அதில் கொஞ்சமாக தேன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இது வந்து நம்ம கொடுக்கும்போது மோஷன் வழியாகவே நம்மளோட சளி எல்லாம் வெளியில் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 2வது ரெமெடியை பார்க்கலாம். இதுக்கும் அதே மாதிரி ஒரு கப், நான் எல்லாமே வந்து ஒரு கப் அளவு தான் நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ இதில் ஒரு கப் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். அதோட 5லேருந்து ஒரு 10 வரைக்கும் மிளகை வந்து நல்லா தட்டி வச்சுக்கலாங்க. அதையும் வந்து நல்லா சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். இதுவும் வந்து அரை கப் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் நல்லா வார்ம் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். வார்ம் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம தேன் சேர்த்துக்கலாம். தேனோட லெமன் வந்து ஒரு 5-6 ட்ராப்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த 2 ரெமிடியை வந்து நம்ம வந்து மருந்து மாதிரி 3 நேரம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. வயசுக்கு தக்கன நீங்கள் வந்து அளவு வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ 3வது ரெமிடியை பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து வெத்தலையை தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து தண்ணி குடிக்கிற மாதிரியே நீங்கள் வந்து இந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து குடிக்கலாம். கஷாயம் மாதிரி 3 நேரம் குடிக்கணும் அப்படிலாம் இல்லை. நார்மல் வாட்டர் நம்ம குடிக்கிற மாதிரியே இதை வந்து நீங்கள் நிறைய காய்ச்சி வச்சுட்டு நம்ம அப்பப்போ தண்ணி குடிக்கிற மாதிரியே அதை வந்து நீங்கள் குடிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வெத்தலையை நல்லா கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அதோடு நம்ம வந்து 5-6 மிளகு வந்து சேர்த்து நல்லா கொதிக்க விடுறோம். கொதித்து நல்லா அந்த சாரெல்லாம் உள்ளே இறங்கியிருக்கும். இதை நீங்கள் தேன் சேர்க்காமல் நார்மல் வாட்டர் மாதிரி கூட நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். இது வந்து இந்த 3 ரெமிடியுமே வந்து குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. யாருனாலும் சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் சாப்பிட்லாம். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வின்டர் சீசனில் எல்லாருக்கும் இது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.